வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம ஆங்கிலத்துல ஆர் சப்தத்த பார்க்க போறோம். ஆர் சப்தம். ஸோ இந்த சவுண்ட்ஸ் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றதுன்னா, இந்த டங் பொசிஷன்ஸ் இருக்கணும். நாக்கு வந்து ஃப்ரண்ட்ல கூட உள்ள பெண்ட் ஆகணும். ர், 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 அர், ர். டங்க் போய் மேல டச் ஆச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிரும். டச் பண்ண தேவையில்ல. இல்ல லைட்டா ஆனா டங் உள்ள பெண்ட் ஆகும். ர், ர். நம்ம ஃப்ரண்ட்ல வச்சுக்கணும்ல. நம்ம நிறைய மிஸ்ப்ரொனவுன்ஸ் பண்ணி இப்படிதான் பண்ணோம். ரன், ரேட், ராபிட் அப்படி நம்ம மிஸ்ப்ரொனவுன்ஸ் பண்றோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்கா சத்தம் பேரும். ஆனா நம்ம நாக்க உள்ள முடிக்கு ரன், ராபிட், ரேட். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது சவுண்ட்ஸ் நல்லாவே அழகா வரும். ப்ரொனன்சியேஷன். ஸோ நாக்க பெண்ட் பண்ணணும். ஈஸி தான். வாங்க உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி run, rise, rat, rat, racket, rich, race, rain. இன்னொரு நான் பண்றேன். என் கூட சேர்ந்து ரிப்பீட் பண்ணுங்க. உங்களுக்கு ஈஸியா சத்தம் வரும். run, rise, rat, rat, racket, rich, race, rain. இன்னும் எப்படி சொல்லலாம்? மெதுவா நான் பண்றேன். இல்ல நாக்கு உள்ள மடங்கணும். இல்ல ஃப்ரண்ட்ல வச்சு பேக் உள்ள பெண்ட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா, இந்த சவுண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம சவுண்ட்ஸ் ரெகுலர் வாழ்க்கையில நம்ம தினம் தினம் நிறைய பேர் எல்லாருமே மிஸ்ப்ரொனவுன்ஸ் பண்றோம். அது இயல்பு தான். நம்ம 2 மொழி பேசுறோம். அது இயல்பா வர்றது தான். ஸோ அதுல ஒண்ணும் குற்றம் வச்சுக்க வேணாம். ஐயோ! நான் தப்பா ப்ரொனவுன்ஸ் பண்றேன். எனக்கு இங்கிலீஷ் வராதுன்னு. அது இயல்பு தான். நம்ம வந்து மல்டிபிள் லாங்குவேஜ் பேசுறோம். அதனால ஒரு மொழியோட சொந்தம் இன்னொரு மொழியில கலந்து வரும். பட் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது மூலியமா அதை ஈஸியா தவிர்க்கலாம். இல்ல இன்னொன்னு பண்ணலாம். ran, rice, rat, rat, racket, rich, race, rain. நான் இன்னொரு முறை ப்ரொனவுன்ஸ் பண்றேன். என் கூட சேர்ந்து மெதுவா ப்ரொனவுன்ஸ் பண்ணுங்க. அப்படியே லிசன் பண்ணி கூட வச்சு இந்த ரிப்பீட் பண்ண ஈஸியா வந்துடும். run, rice, rat, rack, racket, rich, race. Thank you so much. ஏதோ கொஸ்டின்ஸ் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க வாட்ஸ்அப் நம்பர் இமெயில்